12வதா படிச்சிருக்கேன், எனக்கெல்லாம் யாரு வேலை தருவாங்க நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்காக வேலை தரதுக்கு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டே ரெடியா இருக்கு. இன்டகிரேட்டட் சைல்ட் டெவலப்மெண்ட் மிஷன் இருந்த அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ்க்கான ரெக்ரூட்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. மொத்தம் 7783 வேகன்சிஸ் கொடுத்திருக்காங்க. இதுல அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ், மைக்ரோ அங்கன்வாடி ஒர்க்கர்ஸ், அங்கன்வாடி அசிஸ்டன்ட்ஸ் இந்த மாதிரி 3 போஸ்ட் அவைலபிளா இருக்கு. நீங்க அதிகபட்சம் 10 அல்லது 12ஆம் வகுப்பு படிச்சிருந்தாலே போதும், தாராளமா அப்ளை பண்ணலாம். உங்க ஏஜ் லிமிட் 20ல இருந்து 45க்குள்ள மட்டும்தான் இருக்கணும். டிஃபரெண்ட் கேட்டகரிஸ்க்கு ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. சம்பளமா குறைஞ்சபட்சம் 4000 இருந்து அதிகபட்சம் 24,000 வரைக்கும் கண்டிப்பா தருவாங்க. இந்த ஜாபோட செலக்ஷன் ப்ராசஸ்ல அப்ளை பண்றவங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் செலக்ட் பண்ணி டைரக்டா இன்டர்வியூ தான். நீங்க அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே போய் ஏப்ரல் 23க்குள்ள ஆஃப்லைன் மூலமாவே அப்ளை பண்ணுங்க. இந்த ஜாப்க்கான அப்ளிகேஷன் லிங்க் வேணும்னா உடனே இந்த வீடியோவை ஸ்கிரீன்ல தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்க, நாங்க உங்களுக்கு சென்ட் பண்றோம். கூடவே www.obcrights.orgங்கிற வெப்சைட்டை விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த நான் சந்திக்கிறேன். பாய்.